Welcome back to our channel. Let's read and learn. Hi friends, போன வீடியோல நான் உங்ககிட்ட scientific method பத்தி அடுத்த வீடியோல சொல்லியிருந்தேன். மீஜாம்னு ஒரு புயல் வருது. அந்த புயல் வரதுனால பெரிய மழை பெய்ய போகுதுன்னு சொல்றாங்க. அந்த பெரிய மழை எவ்வளவு பெரிய மழைன்னு தெரிஞ்சுக்கலாமா? மழை 200 mm வரைக்கும் பெய்யும்னு ஐஎம்டி சொல்றாங்க. பெய்யுமா? வாங்க சயின்டிஃபிக் மெத்தடை யூஸ் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், கொஸ்டின். கேள்வி கேட்கணும். பெரிய மலைன்றாங்க, எவ்வளோ பெரிய மலை? அதுதான் கொஸ்டின். அதுக்கு நம்ம மழையை மெஷர் பண்ணணும். அடுத்த ஸ்டெப், ஹைபோதசிஸ். நம்ம கெஸ் பண்ணணும். எப்படி மழையை மெஷர் பண்ணுறது? ஸ்கேலை வச்சு பண்ண முடியுமா? வெயிங் மிஷின் வச்சு பண்ண முடியுமா? பால் ஊற்றுவாங்களே அதை வச்சு பண்ண முடியுமா? அதுக்கு நம்மளுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேரு ரெயின் கேஜ். அதை செய்யறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப், எக்ஸ்பெரிமெண்ட். இப்போ நம்ம ரெயின் கேஜ் செய்யலாம். அதுக்கு 2 liters பாட்டில், மெஷர்மெண்ட் டேப், நைஃப், ஆக்ஸா பிளேட், க்ளூ கன், மார்க்கர்ஸ் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணணும். இங்கே ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த லைன் தான் 0. இங்கேருந்து மேலே வரைக்கும் நம்ம 5 and 10 millimeters மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். இந்த கல்லை 0 வரைக்கும் போட்டுக்கணும். இப்போ நம்ம இந்த 0 வரைக்கும் மணலையும் போட்டுக்கலாம். இதை எடுத்து இந்த கைக்கு வச்சுட்டு சுற்றியும் க்ளூகனை வச்சு ஒட்டணும். ஒட்ட பிறகு 0 வரைக்கும் தண்ணியும் ஊற்றிக்கணும். நம்மளுடைய ரெயின் கேஜ் ரெடி. Fourth step, observation. இன்னைக்கு December 3, 2023 2 o'clock ஆகுது. நம்ம 24 hours கழிச்சு நாளைக்கு வந்து எடுத்து பார்ப்போம். Step 5, conclusion. நாளைக்கு நம்மளோட ரெயின் டேட்டாவையும் ஐஎம்டியோட ரெயின் டேட்டாவையும் கம்பேர் பண்ணி நம்ம கன்க்ளூஷனுக்கு வரலாம். Please like, share and subscribe. Thanks for watching.